ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான நண்டு ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நண்டு ரசத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது நெஞ்சு சளி, உடம்பு வலி, காய்ச்சல் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஸோ இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 பல் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மிளகு சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி 2ஆக உடைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகு சீரகம் பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ நான் இங்கே ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சு தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்திருக்குது. இப்போ நான் இங்கே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ரசம் பவுடர் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 கப் அளவு நண்டு இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த நண்டு கடையில் வாங்கினது கிடையாது, இது வயலில் பிடிச்சது. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நெஞ்சு சளி, உடம்பு வலி, காய்ச்சல் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த நண்டு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தா நம்ம அதிக நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. பட் இதை பச்சையாக நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ரசம் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ தான் இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. நல்ல ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இது கொதிக்கணும். கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, ஹெல்தி அண்ட் டேஸ்டியான நண்டு ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.